எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்தில் நம்ம 74வது நாள் வாசிக்க போகிறோம். 59வது அத்தியாயம் அசரீரியால் வந்த வினை. யதுவம்சத்திலே பிறந்த வசுதேவர் தேவகனுடைய பெண்ணான தேவகியை மணந்து கொண்டார். புதுமண தம்பதிகள் இருவரும் தங்களுடைய கிரகத்துக்கு செல்ல கல்யாண கோலத்தோடு தேரிலேறி புறப்பட்டனர். தேவகனுடன் பிறந்த உக்ரசேனன் தேவகிக்கு தன் அன்பை காட்டும் வகையில் ஏராளமான பரிசுகளை கொடுத்து கௌரவித்தான். உக்ரசேனனுடைய புத்திரனான கம்சன் சகோதரியிடம் அதிக வாத்சல்யம் கொண்டவன். அவளை புருஷன் வீட்டுக்கு தானே சாரத்தியம் செய்து அழைத்து செல்வதாக கூறி ரதத்திலே ஏறி அமர்ந்தான். ஊர்வலம் பெரும் கோலாகலத்தோடு புறப்பட்டு வந்து கொண்டிருந்தது. கம்சன் தேர்தட்டிலே நின்றபடி கம்பீரமாக குதிரைகளை ஓட்டி வந்தான். அப்போது இடியையொத்த சப்தத்தோடு ஹே கம்சா என்ற குரல் கேட்டது. அடே மூடனே, நடக்கப்போவதை அறியாது மகிழ்ச்சியோடு சாரதித்யம் செய்கிறாய். எந்த சகோதரியின் நிமித்தமாக இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாயோ அவளுடைய கர்ப்பத்தில் உதிக்கப் போகும் 8வது குழந்தையால் நீ மரணமடையப் போகிறாய். அசரீரி வார்த்தைகளை கேட்ட கம்சன் கையில் பிடித்திருந்த குதிரைகளுடைய லகானை வீசி எறிந்தான். ஆ என்று கர்ஜித்தபடி வாளை உருவிக்கொண்டு தங்கையின் மீது பாய்ந்தான். கணவன் அருகில் அமர்ந்திருந்த தேவகியின் பின்னலை ஒரு கையால் பற்றி இழுத்து தேர்தட்டிலே தள்ளினான். பின்னர் அவளை வெட்டுவதற்காக வாளை ஓங்கினான். உடல் பதற வசுதேவர் இரு கைகளையும் நீட்டி, கம்சா, அவசரப்படாதே. உன்னுடைய வம்சம் என்ன? உன்னை புகழும் வார்த்தைகள் என்ன? அந்த கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படும் வகையில் இந்த பாப காரியத்தை செய்யாதே என்று வேண்டினார். கம்சனோ துஷ்டன். தர்மத்துக்கு அவன் கட்டுப்படக்கூடியவனா? எனக்காக மிருத்யு இவள் வயிற்றில் பிறக்கப் போகிறான் என்றால் இவள் யாராக இருந்தால் என்ன? தங்கை என்பதற்காக மரணத்தை மகிழ்ச்சியோடு வரவேற்க சொல்கிறாயா? இவள் கர்ப்பத்தில் தோன்றப் போகிறவன் எனக்கு மரணம் விளைவிப்பவன் என்றால் அதற்கு வழியே இல்லாது இவளை கொன்று விடுகிறேன் என்று சீறினான் கம்சன். வசுதேவர் சற்று யோசித்து, கம்சா, நான் சொல்வதை கொஞ்சம் கேட்டுவிட்டு பின்னர் உன் விருப்பம் போல் நடந்து கொள். தேவகியின் வயிற்றில் பிறக்கப் போகும் 8வது குழந்தையால் உனக்கு மரணம் சம்பவிக்கும் என்றுதானே அசரீரி சொல்லியிருக்கிறது. தேவகி உனக்கு என்ன கெடுதல் செய்தால்? நான் உனக்கு ஒரு உறுதி தருகிறேன். எங்களுக்கு பிறக்கும் குழந்தைகளை பிறந்த உடனேயே உன் வசம் கொண்டு வந்து ஒப்புவித்து விடுகிறேன். எங்களை வாழவிடு என்றார். வசுதேவருடைய வார்த்தைகள் நியாயமாகவே பட்டது கம்சனுக்கு. கோபத்தை விட்டு சாந்தமாகி தடைப்பட்ட ஊர்வலத்தை தொடர்ந்தான். தேவகியை அவள் கணவருடைய கிரகத்திலே விட்டு திரும்பினான். வசுதேவர் தன் வார்த்தைப்படி நடந்து கொள்வாரா என்பதை காண அடிக்கடி அவர் வீட்டிற்கு சென்று வந்தான். நாட்கள் நகர்ந்தன. தேவகி கருவுற்றாள். குறித்த காலத்தில் ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை கைகளிலே ஏந்தியவாறு வசுதேவர் கம்சனிடம் வந்தார். கம்சா, நான் சொல்லியபடி பிறந்த குழந்தையை கொண்டு வந்துள்ளேன். உன் விருப்பம் போல் நடந்து கொள் என்று நீர்மல்கிய கண்களுடன் தழுத்தழுக்க கூறியவராய் குழந்தையை அவள் காலடியில் சமர்ப்பித்தார். வசுதேவருடைய நேர்மையைக் கண்டு அவன் மனம் நெகிழ்ந்தது. குழந்தையை கைகளில் வாரி எடுத்து அவரிடம் நீட்டினான். இந்த குழந்தையை எடுத்து செல்லுங்கள். இவனால் எனக்கு மரணமில்லை. உங்களுக்கு பிறக்கும் 8வது குழந்தையால் அல்லவா எனக்கு ஆபத்து என்றான். வசுதேவருடைய துக்கம் மகிழ்ச்சியாக மாறியது. குழந்தையை மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டு தமது கிரகத்துக்கு திரும்பினார். அடுத்த சில காலத்திற்குள் ஒருவர் பின் ஒருவராக வசுதேவருக்கு 5 பிள்ளைகள் பிறந்தனர். வசுதேவர் ஒவ்வொரு முறையும் குழந்தை பிறந்ததும் கம்சனுக்கு தெரிவித்து வந்தார். இவ்வாறு இருந்து வரும்போது ஒரு சமயம் நாரதர் கம்சனுடைய சபைக்கு வந்தார். கம்சன் அவரை வரவேற்று உபசரித்தான். பேச்சின் நடுவே நாரதர் தாம் அங்கு வந்ததற்கான காரியத்தையும் முடித்து கொண்டார். ஏ கம்சா, நீ பூர்வ ஜென்மத்தில் காலநேமி என்ற அசுரனாக இருந்து பகவானால் சம்ஹாரம் செய்யப்பட்டாய். எது வம்சத்தில் பிறந்திருப்பவர்கள் அனைவரும் தேவ வம்சம் கொண்டவர்கள். துஷ்ட நிகிரகத்துக்காக பகவான் எது வம்சத்திலே தேவகியின் கர்ப்பத்திலே அவதரித்து பூபாரத்தை குறைக்கப் போகிறார். அசுர சுபாவமுள்ள உனக்கும் உன்னை சேர்ந்தவர்களுக்கும் ஆபத்து வரப்போகிறது. நாரதர் இவ்வாறு கூறி சென்றதும் கம்சன் குமுறினான். ஏற்கனவே அசரீரி அவனை கொல்லப்போகும் மிருத்யு தேவகியின் 8வது கர்ப்பத்திலே தோன்றப் போகிறான் என கூறியிருக்கிறது. அவனுள் பொதிந்து கிடந்த துஷ்டத்தனமும் கொடூரமும் ஒருங்கே வெளிப்பட்டு அவனை ஆட்கொண்டன. தந்தையிடமிருந்து அரசை பிடுங்கிக் கொண்டு தானே அரசனாக அறிவித்து கொண்டான். அத்துடன் இல்லாது எது வம்சத்தில் பிறந்தவர்களுடைய
தன்னுடைய எதிரியாக பாவித்து அவர்களை கொடுமைப்படுத்தலானான். கம்சன் என்ற பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே அவர்கள் உடல் பதறினர். அந்த அளவுக்கு அவர்கள் கம்சனுடைய கொடுமைக்கு ஆளாகினர். பிரலப்பன், பகாசுரன், சானூரன், திருணாவர்தன், அகாசுரன், முஷ்டிகன், அஷ்டன், துரிதன், கேசி, தேனுகாசுரன், பானாசுரன், நரகாசுரன், ஜராசந்தன் முதலியான அசுரர்கள் கம்சனோடு சேர்ந்து கொண்டு அவன் கொடுமைகளை வளர்த்தனர். சாதுக்களான மாதவர்களில் சிலர் கம்சனுக்கு பயந்து நாட்டை விட்டு வேறு இடங்களுக்கு சென்றனர். அப்படியும் கம்சனுடைய கோபம் தீரவில்லை. வசுதேவரையும் தேவகியையும் வஞ்சமாக தன் கிரகத்துக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு விலங்கிட்டு சிறையில் அடைத்தான். பகவான் தேவகியின் கர்ப்பத்தில் பிறக்கப் போவதால் அவருக்கு பிறந்திருக்கும் குழந்தைகளும் அவருடைய அம்சம் கொண்டவர்களாகவே இருக்க வேண்டும் என தீர்மானித்தான். எனவே அந்த குழந்தைகள் 6 பேரையும் கொஞ்சமும் இரக்கமில்லாமல் கொன்றுவிட்டான். இந்த சமயத்தில் தேவகி 7வது முறையாக கர்ப்பமுற்றாள். ஆதிசேஷனுடைய அம்சம் அவள் உதரத்திலே வளரத் தொடங்கியது. வசுதேவர் சொல்ல முடியாத வருத்தத்துக்கு உள்ளானார். இதற்கு முன் பிறந்த 6 குழந்தைகளையும் சிறிது காலத்துக்கு வளர அனுமதித்து பின்னரே கம்சன் விரோதத்தால் அவர்களை வெறுத்து கொலை செய்தான். பிறக்கப் போகும் குழந்தையை சில மணி நேரம் கூட வாழச் செய்ய மாட்டானே என வருந்தினார். குழந்தையை பெற்று கொலைக்கு ஏதுவாக கொடுக்கும்படியாக தாம் பூர்வ ஜென்மத்தில் எத்தகைய கொடிய பாவத்தை செய்தோமோ என்று உள்ளம் வெதும்பினார். வைகுந்தத்திலே ஸ்ரீமன் நாராயணன் துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனத்துக்காக தாம் பூமியில் அவதரிக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டதை உணர்ந்தார். தம்முடைய யோக மாயையும் அழைத்தார். தேவி, மதுராபுரியிலே கம்சனுடைய கொடுமை காரணமாக சாதுக்கள் சொல்லவன அவதிக்குள்ளாகி வருகிறார்கள். வசுதேவர் கம்சனுக்காக பயந்து தம் மனைவி ரோகிணியை அவனுக்கு தெரியாது கோகுலத்துக்கு அரசனான நந்தகோபாலனுடைய அரண்மனையில் இரகசியமாக ஒளித்து வைத்திருக்கிறார். மதுரையில் கிடந்து வாடும் தேவகியின் கர்ப்பத்தில் ஆதிசேஷன் அம்சமாக குழந்தை வளர்ந்து வருகிறது. நீ அக்குழந்தையை ரோகியின் கர்ப்பத்திற்கு மாற்றி விடுவதோடு நந்தகோபருடைய பத்தினியான யசோதைக்கு பெண்ணாக பிறக்க வேண்டும். நான் தேவகியின் திருவயிற்றிலே அவதரிக்கப் போகிறேன். சகல மனோபீஷ்டங்களையும் அளிப்பதற்கு காரணமானவளாக உன்னை ஈஸ்வரியாக மக்கள் போற்றி பூசிப்பார்கள் என்றார். பகவானுடைய வார்த்தைப்படி மாயாதேவி தேவகியின் கர்ப்பத்தில் இருந்த குழந்தை ரோஹிணியின் கர்ப்பத்துக்கு மாற்றிவிட்டு யசோதையின் கர்ப்பத்தை சேர்ந்து அவள் உதரத்திலே வளர்ந்து வரலானாள். தேவகியின் கர்ப்பம் கலைந்துவிட்டது என்ற செய்தி நகரத்திலே பரவியதும் மக்கள் கம்சனை நிந்தித்தனர். 6 குழந்தைகளையும் ஈவு இரக்கமின்றி அவன் படுகொலை செய்ததால் ஏற்பட்ட துக்கமே தேவகியின் கர்ப்பத்தை கலைக்க காரணமாகிவிட்டது என்று அனைவரும் அவனை ஏசினர். சிறிது காலத்துக்கெல்லாம் தேவகி மறுபடியும் கர்ப்பமுற்றாள். அந்த செய்தி கம்சனை பேரிடி போல தாக்கியது. தான் கேட்ட செய்தி உண்மையா என்று அறிய சிறைச்சாலைக்கு ஓடி வந்தான். தேவகியின் தோற்றம் அவன் உள்ளத்திலே பெரும் குழப்பத்தை தோற்றுவித்தது. இன்னைக்கு 74ஆம் நாள் வாசிப்பு முடிஞ்சது. நாளைக்கு இதுக்கு அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.